கனமழை காரணமாக மேட்டுப்பாளையம் பில்லூர் அணையில் நீர்வரத்து 18,120 கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. இதனால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மார்ட்டின் ராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜா, இது குறித்தான கூடுதல் விவரங்கள். தென்மேற்கு பருவமழை கோவை மாவட்டத்தில் தீவிரம் காட்டி வருகிறது. கடந்த 5 நாட்களாகவே கோவை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழை பதிவாகி வருகிறது. சராசரியாக திருவாணி மலை அடிவார பகுதி மற்றும் மேட்டுப்பாளையத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பில்லூர் அணை பகுதிகளிலே அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில் சராசரியாக இரவு நேரத்தில் 6 சென்டிமீட்டர் முதல் 8 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகி வருகிறதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனிடையே கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பில்லூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அதன் மொத்த உயரம், பில்லூர் அணையின் மொத்த உயரம் 100 அடி. தற்சமயம் நேற்று நள்ளிரவிலே 97 அடியை நீர் எட்டியது. இதைத் தொடர்ந்து அணையின் பாதுகாப்பு கருதி 4 மதகுகள் வழியாக தண்ணீர் பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. இதில் 14,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்ட சூழலிலே நீர்வரத்து அதிகமான காரணத்தால் தற்சமயம் 18,000 கன அடி தண்ணீர் மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பில்லூர் அணைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வரக்கூடிய மொத்த 18,000 கன அடி நீரையும் பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இதனால் கரையோரம் இருக்கக்கூடிய சிறுமுகை, லிங்காபுரம் ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். வருவாய்த்துறை அதிகாரிகளும் ஒலிபெருக்கி மூலமாக கரையோரத்தில் வாழும் மக்கள் பாதுகாப்பாக செல்லும்படி அறிவுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த பவானி ஆற்றிலே யாரும் இறங்க வேண்டாம், குளிக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக கடந்த 2 நாட்களாக நீர்வரத்து பவானி ஆற்றில் அதிகமாக சென்று இருக்கக்கூடிய சூழலிலே இந்த தண்ணீர் அனைத்துமே ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பவானிசாகர் அணைக்கு சென்று சேர்கிறது. மேலும் இதனால் பில்லூர் மற்றும் பவானிசாகர் அணை நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மார்ட்டின் ராஜா.